வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிற டிஷ் என்னென்னா கொத்து சப்பாத்தி. பேச்சுலர் எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க, இதை டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணிக்கிறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நேற்று வச்ச பன்னீர் பட்டர் மசாலா இருந்துச்சு. ஸோ அதை நான் ஸ்பைசஸ்க்காண்டி ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்ச சப்பாத்தி ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுருள கிண்டி இறக்கி சுட சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம அடி தூளாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.